ஹாய் ஹலோ வணக்கம் வணக்கம். நான் தான் உங்கள் ஸ்பைடி. நீங்கள் பேசுகிறேன். இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி நான் பார்க்க போகிறேன்னு கேட்டிங்கன்னா எது முடியாது, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த ஸ்னைப்பர் சேலஞ்சோட வீடியோ பார்ட் 2 வீடியோ அதாவது. சரி அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் பார்ட் வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அந்த பேர்ல ஒரு கெத்து இருக்கு, அது எல்லாருக்கும் தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ரவுண்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நானும் கண்ணெல்லாம் எடுத்துகிட்டு ஓடிட்டு இருக்கேன். கண்ணு அந்த மேட்ச்சில் இருந்துச்சு என்கிட்ட. இருக்கிற கண் எடுத்துட்டு நான் மட்டும் ஓடிட்டு இருக்கேன். அவர் அடிக்கணும்னு சொல்லிட்டு எங்கேயா அவர் ஓடிட்டே இருக்காரு. ஏப்பா நில்லுப்பா, நான் அடிக்கணும். நீங்கள் எங்கேயா அவர் ரைட்ரா ஸ்டாரா கண்டிப்பாக தோற்றுக்கணும். சரி, அவருக்கு டக்குன்னு திரும்பி அடிச்சிடுறாரா. நம்மளாம் அந்த மாதிரி திருப்பி ஸ்க்ரீனை திருப்பத்துக்குள்ளேயே நம்மளால் அடிக்க முடியல. அவர் அதுக்குள்ளே வச்சுட்டு போயிடுறாரு. என்ன பண்ணுறேன்னே தெரில. டேய், உன் ஃபோன் ஒரு டப்பா ஃபோன்ரா. அது எனக்கு மட்டும் தானே தெரியும். வெளியே போயிட்டு என் ஃபோன் பெரிய ஃபோன் சொல்லிட்டு இருப்பேன். உன் ஃபோன் பெரிய ஃபோன் தான். ஆனால் பெரிய ஃபோன்லேயே டப்பா ஃபோன், அது உன் ஃபோன் மட்டும் தான்டா பாட்டு பையில. டே நீ வாயை மூடுறா. என்ன ஒரு மேட்ச் ஜெயிச்சாலும் போயா வாங்கிடுவோன்னு நினைக்கிறேன். அப்படி தான் நினைக்கிறேன். ஒரு மேட்சா நான் 2 மேட்சான்னு தெரில. அதுக்குள்ளே நான் ஜெயிக்க விடக்கூடாது. பிளட்டை வேறு குறைச்சிட்டாரு. வெடிக்கிட்டு சுற்றிக்குவோம். ஸ்கைலர் நம்பிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளே பிறந்து விட்டு போயிடுவார். இந்த மேட்ச் நம்ம ஜெயிச்சவங்க வேறு வழியே இல்லை. ஜெயிச்சாதான் மேட்ச் நமக்கு. இல்லைனா டே எல்லாத்துக்கூடயும் 1 விளையாடுற. என் கூட 1 விளையாட மாட்டேடா பாட்டு பையில. என்ன மாதிரி ப்ரோ பிளேயர் கூட விளாண்டு பழகிடா. அப்போனா தான்டா உன்னை எப்படி சொல்லுவாங்க, ரூக் எஃப் ரைஸ் ஸ்டார் நீ ஒரு இடத்துல ஸ்பைடி கேமே இடம் பிடிக்க முடியும். என்னடா நீ என்ன மாதிரி பிளேயர் கூட விளாடுறா. டே ஏன்டா அப்படி பண்ணுற? டே உன்னெல்லாம் நான் பிளேயர்ன்ற டிஸ்ட்ரியில் எடுத்துக்கிறதாடா. இருறா, நான் எமௌண்ட் போட அடிக்கிறேன்டா. எங்கள் சுற்றி உள்ள போட்டு உட்காந்துருக்காரா. எமௌண்ட் போட்டது வேஸ்ட்டாக போச்சு. இது வெளியே விட்டோம் ப்ரோ. வெளியே வாங்க ப்ரோ. நானும் சுட்டு காட்டுறேன். வெளியே வாங்க ப்ரோ. அடிக்கணும். இவ்வளோ உடச்சிட்ருக்காரு. போடு 160 நினைக்கிறேன். அப்படி தான் நினைக்கிறேன். போகணும் இங்கேருந்து. அடைச்சி விட்டாரு. ஓடுவோம். எங்கேயா அழக்கான யோ போ பார்த்துட்டாரு. நல்ல வழியாக ஒரு மேட்ச் ஜெயிச்சாச்சு. 6-6 வந்தாச்சு. இன்னும் 2 ரவுண்டு இருக்குது. இந்த 2 ரவுண்டு ஜெயிச்சா நம்ம போய் வாங்கிடுவோம். நான் அப்படியே தோற்றாம போவேன் அந்த மேட்ச்சு. அது கண்டுக்க எப்படி சொல்கிறது அதை நான். நைட்டு கூட விழுக மாட்டேங்குதே. வேகமாக ஓடு. இவர் எங்கேயா இவர் தைரியமாக சுற்றிக்கிட்டு இருக்காரு. நான் தான் பயந்து கோல் போட்டு வச்சிட்டாரு. எனக்கு என்னையா இவர் வெளியே வந்தாலே அடிச்சிடுறாரு. நானும் டேமேஜ் கொடுக்குறேன். என் ஏடியோடையும் பவர் அவர் ஏடியோடையும் பவர் அப்படி தெரியல. அது எனக்கு லாரா பவர் வச்சுட்டு அவர் பண்ணுற அளப்பற இவ்வளோதான் இல்லை. சரி லாஸ்ட்டு மேட்ச் அவர் ஜெயிச்சா அவர் தான் பூயா. இந்தாடாடி தண்ணி குடுறா. சாமி ரொம்ப நேரமாக வாய் விடாம பேசிக்கிட்டே இருக்கேன். எங்கடா வெஸ்ட்டை காணோம். வெஸ்ட்டு வாங்க மாட்டியா என்ன? சரி ரைட்டு, இந்த மேட்ச் நீ ஜெயிச்ச மாதிரி தான். நானே நீ சொன்னதுக்கப்புறம் தான் நான் பார்க்குறேன். பெஸ்ட்டுலடா. சரி ரைட்டு. என்ன நடக்க போதோ தெரில. சரி வாங்க பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுன்ட்டு. தம்பி, நீ இப்போ தான் நீங்கள் பொறுமையை கையாள வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இது. நீ அவசரப்பட்டு ஏறி போயின்னா ஒரே அடி தான் டம்முன்னு வச்சுருவார் அவர். அதனால் பார்த்து பொறுமையாடே அடிச்சுக்கலாம் இந்த மேட்ச்சு. அதுக்கப்புறம் லாஸ்ட் மேட்ச் நீ தோத்தாலும் சரி தோக்கலாலும் சரி அது வா இருக்கும். ஒரு 160 கொடுத்துருக்க. ஏறா டக்குன்னு. அட இருடா, நானும் ஏறிக்கிட்டு தான் இருக்கேன். அட இங்கேயா கோல் போட்டாரா இல்லை? அடச்சே சரி நம்ம பம்பிட்டு உட்காந்துக்கணும். நம்மகிட்ட வெஸ்ட்டு வேறு இல்லை. டப்புன்னு ஓப்பன் வண்டைக்கு வச்சுட்டாருன்னா அது வேறு பிரச்சனையாக போயிடும். உட்காந்துக்கும். அவர் எப்போ ஓப்பன் பண்ணுவார்? ஓப்பன் பண்ணு ப்ரோ. நானே எவ்வளோ நேரம் ப்ரோ வெயிட் பண்ணுறது. ஏன்டா இந்த ரணகாலத்துலேயும் உனக்கு குதூகலம் எமௌண்ட் போடுற பற்றியா? ஒன்றெல்லாம் என்ன சொல்கிறது பாட்டு பையலே. ஓப்பன் பண்ணிட்டாரா? போடா ஏறுறா. என்னடா பண்ணுறீங்க? உட்காந்து வச்சுட்ருக்கியே கடுப்பேத்தாதடி. என்னடா பண்ணுறீங்க? ஓப்பன் பண்ணலையாட்டிருக்கு. இன்னும் நீ வேறு உட்காந்து வச்சுட்ருக்கான். என்ன பண்ண போகிறேன்னு தெரில. ஏதோ பண்ணுறான். ஏறாயா ஆளுக்கான சொல்லி தேடிட்டு இருக்கும்போது குளுவால் போட்டு காட்டி கொடுக்குறேன். நான் இங்கே தான் இருக்கேன். ரைட்டு, அந்த பக்கம் ஒரு ஏறா, இந்த பக்கம் ஏறுறான். பார்த்து ஆடுறாடி. ஓடு 160 ஓடு. அது நான் அடித்தாலும் போதும் அவரு என்னை அடிக்க ஆரம்பிச்சிடாரு. வெஸ்ட்டில் சமயமாக பார்த்து அவருக்கு மட்டும் இப்போயும் பார்த்தா அக்யூரிசி கரெக்டாக கிடைக்குது. எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குது. என்னையா இதெல்லாம்? இது நம்ம ஏறிப்போம். என்ன தான் ஆனாலும் நானும் பார்த்துக்கிறேன்டா. ஏறேன்டா. எங்கடா குளுவால் போட்டாரா? நம்மளாம் சுற்றியே குளுவால் போட்டு ரொம்ப நாள் ஆச்சுடாடி. டே உனக்கு சுற்றி குளுவால் போட தெரியும் சொல்லாதடா செஞ்சு. அன்னைக்கே பார்த்தேன் நீ சுற்றி குளுவால் போட்டது. பைத்தியக்கார பாட்டாட்டம். உனக்கு இன்றைக்கி சுற்றி குளுவால் போட தெரியாது. ஏதோ அப்பப்போ டப்புன்னு ஃப்ளூக்கில் 2 சுற்றி குளுவால் போட்டுருவேன். அதை வேறு 2 ஸ்க்ரீன் ரெக்கார்டரை போட்டு அதை வேறு வெறுப்பேற்றுவேன் எனக்கு அனுப்பிச்சி விட்டு. பாட்டு வாங்கி முடிட்டாடுறா அவனை. சரி இருக்கட்டும் விடு. எத்தனை முறை சொல்லியிருக்கேன் அதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாதுன்ட்டு. பார்த்தியா டைமிங்கில் காலம் வர்ற. இனிமேல் உனக்கு எதுவுமே சொல்லவே மாட்டேன்டா பாட்டு பையன். இருறாடி எங்கேயா ஒரு ப்ரோ வெளியே அப்புறம் கொஞ்சம் லைட்டாக வெளியாங்க. அப்போ 160 அதான் நான் அடித்தாலே போதும். வெளியே வந்து எண்ணெயும் ரெடி வச்சிடுறது. சாமி எப்படி தான் இப்படியோ. எனக்கு வேறு பயமாக இருக்குது. வந்து ஏற கேப்பில் டப்புன்னு நெஞ்சிருக்குன்னு வச்சுட்டு வரும். அது வேறு பயமாக இருக்குது எனக்கு. எங்கேயா ஒரு ஆளுக்கான சுற்றி போட்டார் திரும்பியும்.
என்னையா இவர் அடிக்கடி சுற்றி சுற்றி கோல் போட உட்காந்துக்கிறாரு. டே அவர் பிளேயர்ரா, அப்படிதான்டா ஒரு அடிக்கு சுற்றி கோல் போடுறவர்றா அவரு. ஒன்றை மாதிரி பாட்டா அவரு, குழந்தைங்க அப்படி பாட்டு மாதிரி கோல் போட்டு நவர்றதுக்கு பாட்டு பையன். அவர் பிளேயரே சுற்றி கோல் போட உட்காந்துருக்காரு. ரைட்ரா, நீ அவ்வளோதான் மர்டர் தான் உனக்கு. டேய் நீ வாயை மூடுற கொஞ்சம் நேரத்துக்கு. பார்த்தியா சுற்றி கோல் போட்ட மாத்தியா வேற லெவலா. இதெல்லாம் தனி வந்து காடாக எனக்குலாம் ஒன்றை மாதிரி இருக்கிறதுலாம் அதெல்லாம் இருக்காது. இல்லையா இங்கே எங்கே க்ளூ அலப் பண்ணுற அதே இடத்துலேயே நிற்காது. நான் வேறு மெடிக்கேட் யூஸ் பண்ணுறதான்னு சொல்லி ஸ்கைலரை போட்டே பிளட் ஏற்றிட்டு இருக்கேன் கொஞ்சம் கொஞ்சமாக. எங்கே ஆளக்கானம்? ஐயோ எங்கேயா இருக்க? எங்கே ஆளக்கானம்? ஐயோ இங்கே இருக்காரா? எங்கெல்லாம் ரொம்ப நேரமாக ஆளக்கானமாக சுற்றி குளோர் போட்டு வச்சிருக்காருங்க பாருங்களேன். நான் பஸ் கையை போட்டு வெளியே வந்துட்டேன். அவர் மனசில் நினச்சிருப்பாரு, ஓகே 3 பக்கம் சுற்றி குளோர் போட்டாச்சு, இந்த பக்கம் தான் ஓப்பன் பண்ணி ஆகணும், எப்படி இந்த பக்கம் வந்தால் டப்புன்னு ஒன் டாப் வச்சிடலாம் நினச்சிருப்பாரு. ஒன் டாப் பண்ணுற மாதிரி இடையில ஒரு ஷாட் வச்சிடலாம் நினச்சிருப்பாரு. நீ ஸ்கைலர் வச்சிருக்க அவருக்கு தெரியுமா தெரியாதுன்னு அதுவும் தெரியல எனக்கு. ஒரு வெஸ்ட்டை உடச்சு டக்குன்னு ஏறி வெஸ்ட்டு உடச்சுட்டேன். வெஸ்ட்டு உடச்சு விட்டாச்சு. நீயும் அவர் ஒரே மாதிரி தான் ப்ளே பண்ணுவோம். ஒரு வண்டி வேறு லெவல் அடி ஒரு வழியாக அடிச்சிட்டேன். லாஸ்ட் ரவுண்டு. இந்த ரவுண்டு என்ன பண்ண போகிறேன்னு தெரில எனக்கு. சார் என்ன தான் பண்ணுறேன்னு நானும் பார்க்குறேன். பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்டு தான் மொத்தம் வந்து 6 நிமிஷத்து ரவுண்டு. இது 6 நிமிஷமாக அந்த ஒரு ரவுண்டு தான் நடந்துகிட்ருக்கோம். என்னடா சொல்கிறேன் 6 நிமிஷம்? ஆமாம் 6 நிமிஷம் அந்த வீடியோ இருக்காது. இந்த ரவுண்டு மட்டும் நான் கட் பண்ணிவிட்டேன். பார்த்தீங்கன்னா 2.5 நிமிஷம் மாதிரி இருக்க மாதிரி தான் வச்சுருப்பேன். பார்த்தீங்கன்னா பாதி இதை கட் பண்ணி விட்டேன். அப்படியா? ஏடா படுத்துட்டேன்னா டே நீ இருக்க பாரு, எதுக்குமே ஆக மாட்டேறா. படுத்துட்டு காமெடி பண்ணுற பற்றியா நீ என்ன எம்ஐடிவி இருந்தால் கூட அப்புறம் சுற்றி போட்டு டப்புன்னு அடிச்சிடலாம். ஹெச்டிக்கிட்ட ஏடபிள்யூமே காமெடி பண்ணுறடா நீ. தெரியாமல் பட்டனில் கை போட்டு படுத்துட்டேன். அதுக்கு இவன் ஊரையே கூப்பிட்டுருப்பான். இவன் கீழே படுத்துட்டான்ட்டு பட் வாயை மூடுறான். நான் எங்கடா ப்ரோ ஓப்பன் பண்ண ப்ரோ டக்குன்னு? எங்கேயா அவர் ஓப்பன் பண்ணுற மாதிரியே தெரில. நானும் அவர் மாதிரியே 3 பக்கம் அடிச்சு விட்டா அவர் ஸ்கைலர் தான் வச்சுருப்பார். எப்படி ஓப்பன் பண்ணி வந்துடுவார். எங்கேயா அவர் இவ்வளோ நேரமாக சுற்றிட்டு இருக்காரு மெடிக்கிட்ட. ஐயோ எங்கேயா புல்லட்டே போட மாட்டேங்குது. பேசாமல் அடுத்த தடவை நம்ம மேட்சுக்கிற மூலம் லாரா ப்ரோ எடுத்து வந்துடணும்டா. அதுதான் கரெக்டாக இருக்கும். எங்கேயா அது நான் அவர் அடிக்கன்னு சொல்லி என் குழுவை நானே சுட்டுட்டு இருக்கேன். பார்த்தியா நான் எவ்வளோ பெரிய பாட்டாக இருப்பேன். டே நீ பாட்டுன்னு உனக்கு இப்போ தான் தெரியுமா? ஏன் எப்போ அவங்க கூட பேச ஆரம்பிச்சிடும் அன்னையிலேருந்தே தெரியுண்டா நீ பாட்டுன்ட்டு. பார்த்தியா சோத்துட்டு பார்த்தியா எனக்கு தெரியுண்டா நீ எப்பயோ பாட்டுன்ட்டு. எனக்கு ஸ்னைப்பர்லாம் எனக்கு விளையாடவே தெரியாது. விளையாட தெரியாத கேமை ஏன்டா நீ விளையாண்டுருக்க பாட்டு? டே நான் வேறு இப்போ ஃப்ரீ ஃபயர் மேக்ஸ் வந்துட்டேன்ல, அதனால் செட்டிங்ஸ் கரெக்டாக இல்லை. அது ஒரு ப்ராப்ளம். பார்த்தீங்கன்னா நீ உனக்கே தெரிஞ்சிருக்கும் லாஸ்ட் மேட்ச் க்ளூவால் போடும்போது க்ளூவால் விழுகலை. அதுவும் இல்லாத என்ன சொல்கிறது எனக்கு வேறு டச் விட்டுருச்சு. இல்லைனா மட்டும் அடிச்சு கிழிச்சிருப்பேன் பாட்டு. சரி வெளியே போய் ஒரு ஐடி காட்டி எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். நான் வேறு ஸ்ட்ரெயிட்டாக மேட்ச் நீ ஸ்டார்ட் பண்ணும்போது தான் உள்ளே வந்தேன்னா, அதனால் அவர் ஐடி எப்படி இருக்குன்னு நான் பார்க்கவே இல்லை. வெளியே போய் அவரை இன்வைட் பண்ணி அவர் ஐடி எப்படி இருக்குன்னு காட்டுறியா கொஞ்சம்? இரு இன்வைட் பண்ணுறேன். டிஎன் கிங் இன்வைட் பண்ணியாச்சு. அப்புறம் யார் ஸ்பெட்டேட்டில் ஒருத்தர் இருந்தார், அவர் யாருப்பா? அதான் சிவா டான். இவர் தான் ஸ்பெட்டேட்டில் இருந்தார். இவர் விளையாண்ட விளையாட்டுக்கு ஸ்பெட்டேட்டில் ஒரு ஆளாமா பாட்டு. இதுதான் ஒரு ஐடியாடா. பரவாயில்ல 2 ரேட்டில் தான் இருக்கார். கில்டு என்ன கில்டு தானா? ஓகே சரி. அவர் என்ன வேறு லெவலுங்கிறாரு. என்ன ஒன்றை சொல்கிறாரா அவரை சொல்கிறாரா? சரி அவர் தான் சொல்லுவார். ஏன்னா அவர் தானே ஜெயிச்சார் வேறு லெவல் 60 லெவலு ப்ரோ. 60 ப்ரோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ முடிஞ்சது. லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பேர் இருக்க பெல்லைக்கான் பண்ணி ஆல் ஆப்ஷன் வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்யூ ஃபார் ஆல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பேர் இருக்க பெல்லைக்கான் பண்ணி ஆல் ஆப்ஷன் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்சது. தேங்க்யூ ஃபார் ஆல். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸுக்குலாம் ஷேர் பண்ணி கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். தேங்க்யூ ஃபார் ஆல். நம்மளால முடியும் நம்ம நம்புற வரைக்கும் நமக்கு தோல்வியே கிடையாது. ஜெயிக்கும் போது ஒரு அணியா தெரியும், தோக்கும் போது தனியா தெரியும்னு சொல்லி. ஆனா தோக்கும் போது தான் நம்ம தனி இல்ல இத்தனை பேர் இருக்காங்கன்றது புரிஞ்சுக்கிட்டேன் நான். எனக்கு இது வராது என்னால முடியாதுன்னு சொல்றதை நிறுத்திடாதீங்க. அதுக்கு சப்போர்ட் பண்ண இவ்வளவு பேர் இருக்காங்க. அந்த சப்போர்ட்டை வாங்கிக்கிறதுக்கு நான் இருக்கேன்.